வெல்கம் பேக் மேஜிக் ஃபோன் சேனல் மக்களே. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு ஃபோனோட அப்டேட் நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, POCO M4 Pro ஃபோனில் எப்படி ரிங்டோன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி ரிங்டோன் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைன் ரிங்டோன்ஸ் நிறையா உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் தேவைன்னா சூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லை அப்படின்னா சூஸ் லோக்கல் ரிங்டோன் அதில் வந்து ப்ரீ இன்ஸ்டால் ரிங்டோன் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரீ இன்ஸ்டால் ரிங்டோன் வந்து டிஃபால்ட்டாக சிஸ்டத்தில் உள்ளது. இல்லை லோக்கல் ரிங்டோன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ரெக்கார்டிங்கோ இல்லை ஃபைல் மேனேஜரில் போய் உங்கள் சாங்ஸோ இல்லை இந்த மாதிரி மியூசிக்ஸோ எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்கள் ரிங்டோனாக இருக்கும். இங்கே வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பார்ப்போம் வாங்க. ரிங்டோன், அலாரம் டோன், எல்லா டயல் பேட் டோன் எல்லாத்துக்குமே வால்யூம் கண்ட்ரோல் இங்கே இருக்குது. நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம், எனேபிள் பண்ணிக்கலாம். தட்ஸ் ஆல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.